ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சிக்கன் கறி கொஞ்சம் வித்தியாசமாக ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இது எப்படி செய்யுதுன்னு செய்முறை விளக்கத்தை பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். காட் இஸ் கிரேட். இப்போ நான் ஒரு ட்ரை கடாயில் 25 கிராம் தனியாவும், முந்திரி 10, காஞ்ச மிளகா 10, பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், ஸ்டார் அனைஸ், கருப்பு ஏலக்காய் எல்லாத்தையுமே வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே நல்லா வறுத்து எடுத்துக்கிறோம். வறுத்து எடுத்ததை வந்து நம்ம வந்து ஒரு ட்ரை மிக்ஸியில் அரைச்சி எடுத்து வச்சுருங்க. இது ஆறினதுக்கப்புறமே அரைங்க. அதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் நான் வறுத்து அதில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இன்னொரு கடாயில் வந்து 50 ml ஆயில் ஆட் பண்ணியிருக்கோம். அதோட பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு எல்லாத்தையும் பொரிய விடுறோம். 3 வெங்காயம் எடுத்துருந்தேங்க, அதை சிறுசாக கட் பண்ணதை அதையும் ஆட் பண்ணிக்கிறோம். இது ஒரு 5 minutes நல்லா அந்த எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கோங்க. அதோடு வந்துட்டு 2 ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணதும் விடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். அதோட சிக்கன் வந்து நல்லா நான் மேரினேட் பண்ணி தயிரில் வச்சுருந்தேங்க. 1 hour நல்லா மேரினேட் பண்ணியிருந்தேன். அதை இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் நல்லாவே அந்த எண்ணெயில் வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ 2 ஸ்பூன் சில்லி பவுடர், 2 ஸ்பூன் தனியா பவுடர், ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சப்பொடி போட்டு எல்லாமே நல்லா கிளறி விட்டு எடுங்க ஒரு 5 minutes. அதுக்கப்புறம் 2 தக்காளி நான் ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி ஆட் பண்ணதும் நம்ம அரைச்சி வச்சு அந்த ட்ரை மிக்ஸியில் அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. சிம்மில் வச்சே நல்லா கிளறி விடுங்க. இப்போ நல்லா கிளறும்போது இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வருங்க. இப்போ பெப்பர் வந்து 1/2 ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பெப்பர் வந்து சிக்கனில் இருக்க வாயு எடுக்குங்க. அதுக்கு தான் பெப்பர் பவுடர் ஆட் பண்ணுறோம். இப்போ வந்து இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட்டும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா கிளறி விட்டு ஒரு 5 minutes கிளறி விட்டுன்னே இருங்க. அதுக்கப்புறம் இப்போ இது இந்த நமக்கு தேவையான கறிக்கு தேவையான தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. அது எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ வந்து நான் வந்து குக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேங்க. ஏன்னா சிக்கன் வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும், நல்லா வெந்து வரணுன்றதுக்காக நான் 2 விசில் விட்டு எடுத்தேன் பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக மெதுவாக இருக்குங்க. இந்த மாதிரி பண்ணும்போது நல்லா வெந்து வந்திருந்தது பாருங்களேன். எண்ணெய் பிரிஞ்சு வந்திருந்தது. ரொம்பவே நல்லாயிருக்குங்க இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது. கொத்தமல்லி இலையை போட்டு இதை நம்ம வந்து சாப்பாட்டோடு பரிமாறிக்கலாம். இப்போ நான் சாதம் போட்டு இந்த சிக்கன் கறியும் போட்டிருக்கேன். ரொம்ப எம்மியாக இருக்குது பாருங்கள் பார்க்கும்போதே. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.